வெல்கம் டு சப்னாஸ் கிச்சன். நம்ம இன்னைக்கு சுவையான தந்தூரி சிக்கன் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் அனுப்புகிற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி எல்ஜி மைக்ரோவேவ் சார்கோல் அவனில் ஃபுல் தந்தூரி சிக்கன் பண்ண போகிறேன். அதுக்காக ஒரு சிக்கன் ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 1 கிலோ வெயிட் இருக்கும். இதை ஒரு 1/2 hour தயிர் மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதோடைய ஸ்மெல்லாம் போகும். பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனில் இந்த மாதிரி கத்தி வச்சு நல்லா கோடு போட்டுக்கோங்க. நல்லா டெப்த்தாக இருக்கட்டும். அப்போ தான் வந்து மசாலா போடுறதெல்லாம் உள்ளே இறங்கும். அந்த மாதிரி ஆழமாக போட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் நல்லா கீறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி 1 கிலோ சிக்கன் தந்தூரிக்கான மசாலா ரெடி பண்ணிடலாம். முதல்ல ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நான் இப்போது 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன், நார்மல் மிளகாத்தூள். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன். அப்போ தான் தந்தூரிக்கு நல்ல கலர் கொடுக்கும். எக்ஸ்ட்ரா கலர் எதுவும் ஆட் பண்ணல. 1 ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு கல்லுப்பு, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், பூண்டு ஒரு 12 பல் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி ஒரு 5 துண்டு சின்ன சின்ன துண்டாக போட்டுக்கோங்க, கட் பண்ணி. பாதி லெமனோட ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி விழுதாக அரைச்சி வச்சாச்சு. இதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ண போகிறேன். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைனா பரவாயில்ல, 2 டேபிள் ஸ்பூன் யோகட், அதாவது புளிப்பில்லாத தயிரை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் சிக்கன் எடுத்து வச்சுட்டு மசாலா ஃபுல்லாக தடவிக்கிறேன். நல்லா ப்ரஷ் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் அந்த கட்டு வழியாக உள்ளே இறங்குற மாதிரி நல்லா ப்ரஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக தடவுங்க, எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. பாருங்கள், ஃபுல்லாக மசாலா தடவியாச்சு. நான் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு மேரினேட் பண்ண போகிறேன். மினிமம் 6 ஹவர்ஸ்லேருந்து 24 ஹவர்ஸ் வரைக்கும் மேரினேட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே நான்வெஜ்ஜை வச்சு சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது கிடையாது. சிக்கன் இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் ரேப்பர் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வைக்க போகிறேன் மேரினேட் பண்ணுறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 7 hours மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். வெளியில் ஒரு 30 minutes வச்சுக்கோங்க, ரூம் டெம்பரேச்சருக்கு வர வரைக்கும். சிக்கனை ஒரு அகலமான பிளேட்டில் ஷிஃப்ட் பண்ணிக்க போகிறேன். இது பாருங்கள், இதுதான் ராடு. ரோட்டிசரி ஃபெசிலிட்டி இருக்க மற்ற அவன்லேயும் இந்த ராடு ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. இந்த ராடோட அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் குத்தி நம்ம சிக்கன் வைக்கும்போது ரொட்டேட்டரி மோஷனில் சுற்றும். அதனால் எல்லா இடத்துலையும் ஈவனாக குக் ஆகும், நல்லா ஃப்ரையாகி கிடைக்கும். நார்மலாக அவனில் க்ரில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிக்கனை திருப்பி போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் இந்த மாதிரி ராடில் குத்தி வைக்கும்போது நம்மளுக்கு அந்த வேலை கிடையாது. ஈஸியாக ஈவனாக குக் ஆகிடும். சிக்கனோட எல்லா பார்ட்ஸும் உள்ளே போகிற மாதிரி இந்த ராடில் குத்தி வைக்கிறேன். நான் இப்போது சிக்கனோட எல்லா பார்ட்ஸும் உள்ளே போகிற மாதிரி இந்த மாதிரி குத்தி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு திக்கு த்ரெட்டில் சிக்கனை நல்லா கட்டுறேன். ஏன் இப்படி கட்டுறோன்னா, சிக்கன் வந்து குக் ஆகும்போது எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்போ கீழே ஒரு ரொட்டேட்டரி பிளேட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை டிஸ்டர்ப் பண்ணும். அதுக்காக தான். சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ க்ரில் பண்ணிடலாம். இந்த ராட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குனே உள்ள ஒரு ஹோல்டர் இருக்கும் பார்த்தீங்களா, இதில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். கீழே இருக்க கிளாஸ் பிளேட்டில் நான் ஒரு கிச்சன் டவல் வைக்க போகிறேன். ஏன்னா சிக்கன் குக் ஆகும்போது மசாலா ஆயிலெலாம் வெளியில் வந்து அந்த பிளேட் ஸ்பாயில் ஆகும். அதுக்காக தான். டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் சார்கோல்னு ஒரு பட்டன் இருக்கும் பாருங்கள், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ CH1 அப்படின்னு காமிக்கும். அப்போது கீழே இருக்க நாபை ரொட்டேட் பண்ணுங்கள். அப்போ CH2க்கு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் தந்தூரி சிக்கனோட ஆட்டோ குக் ஆப்ஷன். அப்புறம் ஸ்டார்ட் கொடுங்க. பாருங்கள், 35 minutes காமிக்குது. 35 minutesல நம்மளோட தந்தூரி சிக்கன் ரெடி ஆகிடும். நீங்கள் நார்மல் அவனில் வைக்கிறதா இருந்தால் க்ரில் காம்பினேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. 200 degree செல்சியஸில் 30 to 40 minutes குக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நம்மளுடைய ஃபுல் தந்தூரி சிக்கன் ரெடி. இந்த ராடை ரிமூவ் பண்ணுறதுக்குனே ஸ்டீலில் ஒரு ஹேண்டில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதை வச்சு தான் நான் அந்த ராடை எடுக்கிறேன். இல்லைன்னா கண்டிப்பாக க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவன் ரொம்ப சூடாக இருக்கும், கை வெந்து போக வாய்ப்பு இருக்குது. சுவையான ஃபுல் தந்தூரி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. ஒரு பவுலில் சிக்கன் மைனீஸும் ஒரு பவுலில் மின்ட் மைனீஸும் வச்சு சர்வ் பண்ணுறேன். லஞ்ச் அண்ட் டின்னர் கூட சர்வ் பண்ணுறதுக்கு சூப்பரான டிஷ் இது.
சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் சமைச்சு பாருங்கள், அசத்துங்க. மீண்டும் ஒரு புது ரெசிபியுடன் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஷின்ஸும் சஜஷன்ஸும் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.